Hey guys, good morning everyone. Once again back. So எந்திரிச்சு குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆயாச்சு. அந்த சில்னஸ் மட்டும் இன்னும் போகவே இல்லை guys. ஸோ அப்படியே தான் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம வந்த வழி. இப்படி தான் வந்தோம். வந்துட்டு நம்ம பைக்ஸ் எல்லாமே ஸோ அங்கே அப்புறம் இங்கே பார்க் பண்ணிடணும். அது இல்லாமல் அப்புறம் இந்த சைடும் பார்க் பண்ணிடணும். பாதி பேர் வந்துட்டு இங்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ சும்மா ஒரு டீ சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டாங்க எல்லாருமே. ஸோ இதுதான் நம்ம தங்கியிருந்த விழா, க்ரீன் விழான்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு ரூமு, இந்த ஒரு ரூமு, இந்த ஒரு ரூமு, அந்த ஒரு ரூம், மொத்தம் 4 ரூமு. இதுக்கு பின்னாடி கீழே வந்துட்டு கேம்ப் ஃபயர் எல்லாமே நைட் பண்ணாங்க. நான் தூங்கிட்டேன் வந்த டயருக்கு. ஸோ கைஸ், நான் ஒவ்வொருத்தராக இன்ட்ரோ பண்ணுறேன். ப்ரோ ஹாய் ப்ரோ. சபரி சொல்லுங்கள். ஓகே, சென்னையிலேருந்து வரேன். ட்ராவல் எப்படி இருந்துச்சு? நைட் ட்ராவல் செம்மையாக இருந்துச்சு. எனக்கு ஃபஸ்ட் டைம் தான் ஒரு குரூப் ரைடு. ஓகே, நல்லா இருந்துச்சு. நல்லா எல்லாருமே ஃப்ரண்ட் அண்ட் ரைடு நல்லாவே லீட் பண்ணாங்க. நல்ல ஒரு ஸ்பீடில் மெயின்டைன் பண்ணுவோம். சூப்பர். நிறைய ரைடு பண்ணோம் அதே மாதிரி. கண்டிப்பாக நம்ம சேர்ந்து ரைட் பண்ணுறது. கண்டிப்பாக பண்ணுவோம். ஸோ நான் அப்படியே ஒவ்வொருத்தராக நான் உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் எல்லோரும் எந்திரிச்சு வரலை, ஒவ்வொருத்தராக தான் வந்துட்டுருக்காங்க. வந்ததும் நான் அப்படியே உங்களுக்கு ஒவ்வொருத்தராக காட்டுறேன். சரிங்களா? ஸோ கைஸ், நம்ம என்னென்ன பைக்கில் வந்துருக்கோம்னு சொல்லி பார்த்துக்கலாம். ராயல் என்ஃபீல்ட் ஹிமாலயன் கிளாசிக்கு இதுவும் இன்டர்செப்டாரா? ஆமாம், இன்டர்செப்டாரு. அப்புறம் ஹோண்டா ஒரு பைக்கு. ஸோ அதுக்கப்புறம் சுசுக்கியோட இன்டர்பெட்டார். ஸோ இது ஒன்று. ஸோ அப்படியே ஒவ்வொரு பைக்ஸை பார்த்தலாம். ஸோ இந்த கார்லேருந்து வந்திருக்காங்க. கார்லேருந்து ஒரு ஃபேமிலி வந்தாங்களா? ஸோ இவங்க தான் ஆல் இண்டியா டூரு கார்லேயே போகிறாங்க ஃபேமிலியோட. அதுக்கப்புறம் BMW வீஸ்ட்ரோமு, அப்பாச்சி வீஸ்ட்ரோமு, அப்புறம் ஹோண்டா 200X, அப்புறம் கிளாசிக் ஒன்று. இது இல்லாமல் ஸோ இது ஒரு ஹிமாலயனு, ராயல் என்ஃபீல்டு, அப்புறம் ஹோண்டா ஷைன்து, இது ஒரு ராயல் என்ஃபீல்டு. ஸோ உங்களோட ஃபேவரட் கரும்புலி. ஸோ கரும்புலி இங்கே இருக்கேன், கரும்புலி. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸ்பல்ஸு, அப்புறம் வீஸ்ட்ரோமு பிளாக்கு, ஹண்டரு, ஸ்ப்ளெண்டர். பார்த்துங்க, ஸ்ப்ளெண்டர்லேருந்துலாம் வந்திருக்கோம். வேறு லெவல் பண்ணுறோம் ரைடிங்கு. அப்புறம் ராயல் என்ஃபீல்டு, இன்னொரு ராயல் என்ஃபீல்டு, அப்புறம் KTM RC 200, அப்புறம் நம்மளோட அப்பாச்சி, அப்புறம் NS, லாஸ்ட்டாக FZS. ஸோ இதெல்லாம் அவ்வளோ பைக்ஸ். காயல் ப்ரோ ஒரு ஹாய் சொல்லிடுங்க. ஹாய் ஹாய். ஸோ டிஷர்ட் தரோம். கேஆரா சூப்பர். அதுக்கப்புறம் இடையில அண்ணன் பேர் வந்து பாலாஜி. இடையில வந்து அவங்க பிஸ்னஸ் அப்படி இப்படின்னு ரொம்ப போயிட்டாங்க. இப்போ பைக்கிங் கம்யூனிட்டிலாம் கொஞ்சம் டெவலப் ஆகிறத பார்த்து மறுபடியும் அந்த பைக்கிங்கில் போவோம் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க. சரி, எப்படி போகணும் அப்படின்னும்போது அந்த பேஷனை ஓரியன்டில் நம்ம ஒரு மக்களுக்கு சேவைன்னா அதாவது பிஸ்னஸ் ஓரியன்டான ஒரு சர்வீஸ் பண்ணலாம். இப்போ நமக்கு வந்து ஒரு ஜாக்கெட்டுக்கு வேணும், ஒரு பூட்டு வேணும், ஒரு ரைடிங் ஐட்டம் வேணும்னாச்சுன்னா நமக்கு சரியான கடைகள் தெரியாது. நம்ம அங்கே போனால் நமக்கு டீட்டெயிலும் தெரியாது. ஸோ ரைடிங் நண்பர்களுக்கு ஒரு சர்வீஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கடை ஓப்பன் பண்ணியிருக்காப்புல. அதோடைய பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பக்கா ஆட்டோமோட்டிவ். இதை வந்து நம்ம இந்த இடத்துல நம்ம ஊட்டியில் நம்ம KRF ரைடில் தான் நம்ம வந்து ஓப்பன் பண்ணுறோம். சரிங்களா? ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிக்கிட்டு கைத்தட்டி. ஓட்ட ஆரம்பித்தோடனே அண்ணன்ட்ட கேட்டேன். நான் அப்போ வந்து வெறும் ஜெர்கினை போட்டுட்டு தான் நம்ம கொடைக்கானல் இந்த மாதிரி போவோம். இப்போது ரைடிங் கியர்ஸ் பற்றின அவேர்னஸ் வந்ததுக்கப்புறம் அண்ணா இதெல்லாம் எங்கே வாங்கலாம் என்னன்றப்போ சேலத்துக்கு போய் வாங்கிட்டு வந்தேன். ஸோ எனக்கு சுற்றி இருக்கிற இடங்கள்ல நான் கூகுள் பண்ணாலும் நிறையா விஷயங்கள் கிடைக்கல. அப்புறம் சரி, திரும்பி இதை வந்து நம்மள மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க பைக்கிங்குள்ளே திரும்பி வரணும்னு. அவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒன்று இது பண்ணணும். பியூர்லி வந்து பணம் சம்பாதிக்கணுன்ற நோக்கம் கிடையாது. பைக்கிங் கம்யூனிட்டிக்கு நம்மளால ஏதாவது ஒரு ஒரு பெரிய ஒரு இது இருக்கணும். உதவின்னு சொல்ல முடியாது, பைக்கிங் கம்யூனிட்டியோட இணைஞ்சு நம்ம பயணிக்கணும், அவங்களோட நண்பர்களா பயணிக்கணும் அப்படின்றதுக்காக ஆரம்பிச்சதான் இந்த பக்கா ஆட்டோமேட்டிவ்.
மதுரை மேலூரில் இருக்குது. நீங்கள் மதுரை வர்றப்போ நீங்கள் மதுரைக்கு சென்னையிலேருந்து மதுரை வந்தீங்கன்னா மேலூர் தான் மொதல் ஊர், பெரிய ஊர். கண்டிப்பாக நம்மளோட ஷோரூமுக்கு வந்துட்டு போங்க. நீங்கள் ஒருவேளை அந்த வழியாக நீங்கள் ட்ராவல் பண்ணுறீங்க, திருச்சி மதுரை ட்ராவல் பண்ணுறீங்கனாலே மேலூரில் அவங்க கடையை ஒரு விசிட் பண்ணிட்டு வாங்க. இவங்களுடைய எதிர்கால நோக்கங்கள் என்ன அப்படின்னாச்சுன்னா, ரைடிங் குரூப் ரைடு அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணணும்னு விருப்பப்படுறாங்க. ஏன்னாச்சுன்னா ஒரு பியூர்லி நம்ம வந்து இப்போ நம்ம போகிறோம் இல்லை, இப்போ வந்து நம்ம நண்பர்களாக இணைஞ்சு வந்திருக்கோம். எந்த ஒரு எதிர்பார்ப்பு கிடையாது, எந்த ஒரு லாப நோக்கம் கிடையாது. ஸோ இதே கான்செப்டை எல்லாருக்குமே இப்போ இது நம்ம போட்டோம்னாச்சுன்னா எல்லாருமே வரணும், பட்ஜெட்டில் போடணும். நாளைக்கு அவங்களுக்கு உண்டான ரைடிங் கியர்ஸ், இப்போ சில பேர் ரைடு வரணுங்கிறதுக்காக ஒரு 10,000 20,000 கொடுத்து ரைடிங் கியர்ஸ் வாங்குறத விட அவங்க வந்து அதை ரெண்டட் வேரியண்ட்டில் கொடுக்கணும். இப்போ ஒரு ரைடு போயிட்டு வந்து அவங்ககிட்ட திருப்பி கொடுத்துட்டு போயிடலாம். ஒரு சின்ன அமௌண்ட்டை மட்டும் அவங்க பே பண்ணால் போதும். அந்த மாதிரி ஒரு மோட்டிவ் ரைடிங் போட்லேருந்து இப்போ எல்லாமே அவங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டா நம்ம எல்லாமே வாங்கவும் முடியும், சேஃபாகவும் போயிட்டு சேஃபாகவும் ரிட்டர்ன் வரலாம். ஸோ அந்த ஒரு கான்செப்டில் அவங்க வந்து ஒரு விஷயமா ஃபியூச்சரில் செய்ய ஆரம்பிக்க போகிறாங்க. என்ன பக்கா ஆட்டோமேட்டிக் அவருடைய இன்ஸ்டாகிராம் ஐடியை நான் வந்து குரூப்பில் போடுறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. அவங்களுடைய கூகுள் லொக்கேஷனும் இருக்கும். யாராவது அந்த வழியாக போனீங்கன்னா ஒரு 8 போயிட்டு அவங்கள ஒரு வணக்கம் சொல்லிட்டு கடந்து போங்க. ஓகேங்களா? நம்மளோட ஸ்லோகனே பார்த்தீங்கன்னா பக்கா. ஸோ ஹியர் ஆல் ரைடர்ஸ் ஆர் ஹியர். இதான் டீமு. ஸோ அப்படியே அவங்க பைக்ஸோட ரைடர்ஸ் எல்லாமே ரெடி ஆகிட்டாங்க. ஸோ கிளம்புறோம். அதுக்கு முன்னாடி ஒரு ஆர்கனைசேஷன் வேறு லெவலுங்க. சூப்பர். ஸோ இதான் டீம் பாருங்கள் எவ்வளோ ரைடர்ஸ்னு. வாங்க வாங்க. பஸ் வந்துச்சு பின்னாடி. ஸோ காயல் ப்ரோ மட்டும் பின்னாடி வர்றாரு, நான் அவருக்கு முன்னாடி போயிட்டுருக்கேன். மற்ற எல்லாருமே கிளம்பிட்டாங்க, போக சொல்லியாச்சு. ஸோ இப்போ என்ன பிளான்னா இதுதான் போகிறோம். நாங்கள் பைகரா வாட்டர் ஃபால்ஸ் தான் போகிறோம். ஃபியூல் இல்லாதவங்களாம் ஃபியூல் போட்டு பைகரா வாட்டர் ஃபால்ஸ் வர சொல்லியாச்சு. ஸ்வெட் ஆகுதுங்க. டைம் பார்த்தீங்கன்னா 10:24 ஆகுது. மேப் எதுவும் போடலாம், முன்னாடி போகிறவங்க தான் மேப் போட்டிருக்காங்க, லீட் பண்ணுறவங்க. நான் மேப் போட்டிருக்கீங்களா? நீங்கள் போங்க, வரேன். நீங்கள் போங்க, எனக்கு வழி தெரியாது, நான் உங்கள் பின்னாடி வரேன். ஸோ நம்ம காயல் ப்ரோ போகிற முன்னாடி நான் அவரை ஃபாலோ பண்ணிட்டு போகிறேன் பின்னாடி. ஓ அப்படி ஆமாம் ஆமாம்.
Come on.